வணக்கம் நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் மெடிசனில் வரவிருக்கிறோம். இன்றைக்கி நம்ம புது வீடியோட மெடிசனல் சேனலில் இன்றைக்கி பார்க்க போகக்கூடிய ஒரு மெடிசன் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், பங்கஜகஸ்தூரி காஃப் சிரப். இது கூட தேன் கலந்தக்கூடிய ஒரு சிரப்பாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இது நார்மலாகவே உங்களுக்கு தெரிஞ்சக்கூடிய ஒரு தேன் வந்தாலே உங்களுக்கு இரும்பலுக்கு மற்றும் ஜலதோஷத்துக்கு ரொம்ப குறைக்கக்கூடிய ஒரு நன்மைக்கூடிய ஒரு தேன் தான் இருக்குது இதில். அடுத்ததாக இதில் என்னென்ன இருக்குதுன்னு நம்ம பார்க்கலாம். இந்த ஒரு சிரப் பார்த்திங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுக்கு இரும்பல் மற்றும் கோலை சார்ந்த இரும்பல் எல்லாம் வெளியேற்றுறதுக்கும் மற்றும் சரியாக்கிறதுக்கும் மற்றும் நிவாரணம் கொடுக்கக்கூடிய ஒரு மருந்தாக இருக்குது இந்த பங்கஜகஸ்தூரி காஃப் சிரப் ஃப்ரெண்ட்ஸ். இது கூட பார்த்திங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நிறைய டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் இன்க்ரீடியன்ஸ் எதுங்கிறாங்க. அதில் இப்போ பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். என்னென்ன இதில் உள்ளடங்கிய பொருட்கள் பார்த்திங்கன்னா, பிப்பாலி இருக்குது, அதுக்கப்புறம் மாணிக்கம் இருக்குது, அதுக்கப்புறம் விஸ்வா இருக்குது, எல்லா இருக்குது, துவாக் இருக்குது, வசா இருக்குது, காசமர்தா இருக்குது, அதுக்கப்புறமா கந்தாரி இருக்குது, அதுக்கப்புறம் கற்பூரா இருக்குது, அப்புறமா ஹனி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறமா சர்க்கரை. இதில் நிறைய விதமான இன்க்ரீடியன்ட் இருக்கிறதுனால கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் நம்மளோட இருமல் சார்ந்த பிரச்சனைகள் நார்மலாகவே நிறைய பேர் அல்லோபத்திக்காக யோசிவாங்க, டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணி அந்த மாதிரி யோசிவாங்க. அதே இல்லாமல் நீங்கள் வீட்டிலே உங்களுக்கு இந்த சிரப் வச்சு நம்ம ஆயுர்வேதிக் மூலமாக நம்மளோட இருமல் குறைக்கலாம் பார்த்திங்கன்னா கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் 100% ஒரு ஆயுர்வேதிக் இன்க்ரீடியன்ட் சேர்த்துன்னா இந்த பங்கஜகஸ்தூரி காஃப் சிரப் ஃப்ரெண்ட்ஸ். இது பார்த்திங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், இதில் பார்த்திங்கன்னா இது உங்களுக்கு அவைலபிலிட்டி பார்த்திங்கன்னா எல்லா ஒரு ஃபார்மசிலையும் அவைலபிலிட்டி இருக்கும். உங்களுக்கு வேணும்னா நம்மளோட டிஸ்கிரிப்ஷன் லிங்க்கில் உங்களுக்கு இதோட கொடுக்குறேன் ஃப்ரெண்ட்ஸ். இதில் பார்த்திங்கன்னா ஒரு 100 ml உங்களுக்கு அவைலபிலிட்டி கிடைக்கும். இந்த 100 ml உங்களுக்கு காஸ்ட்டு ஒரு 100 rupees, நியர்பை 100 rupeesக்கு உங்களுக்கு அவைலபிலிட்டி கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் இதோட பயன்கள். அடுத்ததாக இது சார்ந்த நம்ம பக்க விளைவுகள் எதனாச்சும் வருமா, நம்ம தொடர்ந்து குடிச்சிட்டே இருந்தானா பார்த்திங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக இதை தொடர்ந்து குடித்தா கூட உங்களுக்கு எந்த விதமான பிரச்சனைகள் வராது. எவ்வளோ எடுக்கலாம் நம்ம குழந்தைகள் மற்றும் பெரியவர்கள்னு பார்த்திங்கன்னா, இதில் 1 teaspoon 4 to 6 times டெய்லின்னு சொல்லியிருக்காங்க. இங்கே ஒரு 5 ml நீங்கள் பார்த்திங்கன்னா 3 times நீங்கள் எடுத்திங்கனாவே எனாஃப். கண்டிப்பாக உங்களுக்கு எஃபெக்டிவான டோசேஜ் கிடைக்கும். அதே குழந்தைங்களுக்கு எவ்வளோ கொடுத்துருக்குறாங்கன்னு பார்த்திங்கன்னா ஒரு 2.5 ml ட்ரைஸ் டே அந்த மாதிரி நீங்கள் கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் உங்களுக்கு குழந்தைகள் மற்றும் பெரியவர்கள் நிவாரணம் அடையக்கூடிய ஒரு ஹெல்ப்ஃபுல்லான ஒரு மெடிசனாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அடுத்ததாக பார்த்திங்கன்னா இது 100% பியூர் வெஜ்ஜான்னு பார்த்திங்கன்னா, நிறைய பேர் வெஜ்ஜு சார்ந்து பார்த்திங்கன்னா 100% இது பியூர் வெஜ் டைப் தான் ஃப்ரெண்ட்ஸ். இதில் எந்த விதமான ஒரு மீன்ஸ் நான் வெஜிடேரியன் அந்த மாதிரி இல்லை, 100%. இதான் ஃப்ரெண்ட்ஸ் இதோட டிஸ்கிரிப்ஷன் முடிஞ்சு நம்ம சேனலில். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சி நான் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். சார்ந்த எந்த டவுட் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக கமெண்ட் கொடுங்க. அதில் உங்களோட கமெண்ட்டை ரிப்ளை பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். தேங்க்யூ. நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் அமுத்துங்க. உடனுக்குடனே டே டு டே அப்டேட்ஸ் கிடைப்பதற்காக. நன்றி ஃப்ரெண்ட்ஸ்.